குட் மார்னிங். இன்றைக்கி கருவேப்பிலை துவையல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. நல்லா வாஷ் பண்ணி ரெடி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸு கொஞ்சம் புளி, கொஞ்சம் வெல்லம், இஞ்சி, உப்பு, பெருங்காயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு க்ரீன் சில்லி ஒரு ரெட் சில்லி அது வேணால் போடலாம். எல்லாம் போட்டு புளி கொஞ்சம் கூட போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் கொதிக்கிற ரைஸில் நெய்யும் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். நல்லா பழம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சிப்பால் தோசை இட்லி ஆச்சு. ட்ரையாக பண்ணால் பொடி வித் வாட்டர் வித் கருவேப்பிலை பவுடர் வித் இஞ்சி ஆல்சோ. வெரி டேஸ்டி. இப்போ நான் சொல்கிறேன். தேங்க்யூ ஃபார்